Dear teachers, welcome to JS in English Learning. We are with Unit 9 of PGTRV, History of English Language. So far, we have discussed several topics and we have come up to the topic American English versus British English. Okay, so far, we were speaking about the evolution of English language, then the development in English language, spelling reforms, and we have discussed how English language was actually chiseled by some great men. And now we are going to see what is the difference between British English, American English. But English, basically it is British. And then from England, there were a group of Puritans who moved out of England. When did this happen? What does the social history of England say? During whose reign? Yeah, in a ship called Mayflower. A group of Puritans during the rule of James I, they felt that they were persecuted, so they wanted to get away from England. And so they got on the ship and they went to the nearby land called America, because already Columbus, in an attempt to reach India, he reached America, and America became a colony of the Great Britain. And now people from England, they went to America, and when they went, they formed several colonies, and then there was the unification of colony. All those things happened. And what happened is during Queen Victoria time, okay, there was much more influx of people into America. Other than the Puritans, there were many more people who wanted to explore the whole of America. So they traveled to America. Now, what are the differences between American English and British English? We need to look into that. Okay. So think about the movement of English people into America. When did it happen? It happened between 16th and 17th century. And that was a time when English spelling was not standardized. And spelling was still evolving. You know, அவங்க வந்து standard English spelling அப்படினு கொண்டு வராத ஒரு time. And that was, this transition also happened when the first dictionary was not in vogue. அந்த timeல தான் என்ன ஆகுது அப்படினா, இங்க இருந்து people அங்க போனதுனால என்ன பண்ணாங்க, they started using their own old variant, and people in Britain, people in London, what did they do? They actually standardized English. Okay, in UK, there were compilers of dictionary, along with the Dr. Samuel Johnson. There were also a few others who came out with their own versions of dictionary, their own lexicons. And those lexicons gave way for a particular standard spelling. அதே நேரத்தில் in United States of America, there was a lexicographer, and the name of the lexicographer was Noah Webster. He brought out a lexicon, and the spelling that was actually used there, which was actually filed in that dictionary, paved way for something called American English, American spelling. Did you follow that? Yes, sir. Okay. இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த நோவா, what is the name of the scholar? நோவா வெப்ஸ்டர், அவருடைய லெக்சிகன்ல என்ன ஸ்பெல்லிங் இருந்ததோ அந்த ஸ்பெல்லிங் பிகேம் அமெரிக்கன் இங்கிலீஷ். And some people, they tried to correct it, but Americans, they said, though we are from England, we are now an independent being. So the spelling that we are using, let it be our identity. We call it as rhotic speech. Okay, the speech of American people, it's called rhotic speech because our sounds are very much pronounced. In British English, we don't have the prominence given to R. I didn't pronounce my word. I didn't say it wrong. We don't, just when we are teaching, we say R.
Even that British people, while pronouncing, they don't encourage that. Simply say ஆ ஆ ஆர் அப்படின்னு எழுதுவோம், ஆனா ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது ஆ. ஆனா அமெரிக்கன்ஸ் டிவாய்ட் ஆஃப் த பொசிஷன் ஆஃப் ஆர், வெதர் ஆர் கம்ஸ் இன் த ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆர் இன் த மிடில் ஆர் சம்டைம் இன் த லாஸ்ட், தே வில் டிஸ்டிங்க்ட்லி ப்ரொனவுன்ஸ் இட். இட்ஸ் கால்ட் ராட்லிங் சவுண்ட், அண்ட் தட் இஸ் த ஸ்பெஷாலிட்டி ஆஃப் வாட் இஸ் ஏ யூஎஸ் இங்கிலீஷ் அதுக்கு அவங்க ஸ்பெஷாலிட்டி ஸ்பெஷலைசேஷன் இருந்தது. நவ் லெட்ஸ் லுக் இன் டு த காமன் டிஃபரன்ஸ் பிட்வீன் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் அண்ட் அமெரிக்கன் இங்கிலீஷ். திஸ் இஸ் ஃப்ரம் பிபிசி வெப்சைட். பிபிசி வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நீங்களுமே எடுக்கலாம். இப்போ பிரிட்டிஷ் இங்கிலீஷில் லுக் அட் த ஸ்பெல்லிங். ஓகே, அனீமியா. ஓகே, ஓஇ ஏஇ. அதை வந்து அமெரிக்கன் இங்கிலீஷில் எப்படி எழுதி ஸ்பெல்லிங் இருக்கும், தே ஜஸ்ட் யூஸ் ஒன்லி இ. லுக் அட் த ஸ்பெல்லிங் ஆஃப் அனீமியா இன் பிரிட்டிஷ், ANEMIA. ஆனா அமெரிக்கன் இங்கிலீஷ்ல ANEMIA. இன் பிரிட்டிஷ் த பாஸ்ட் பார்ட்டிசிபல் ஆஃப் பர்ன் இஸ் பர்ன்ட், ஆனா அமெரிக்கன் இங்கிலீஷ்ல பர்ன்ட். ட்ரெம்ட், பிரிட்டிஷ்ல ட்ரெம்ட், அமெரிக்கன்ல ட்ரீம்ட். ஓகே, ஆர் யூ ஃபாலோயிங் திஸ்? லுக் அட் த ஸ்பெல்லிங் ஆஃப் பிரிட்டிஷ் இங்கிலீஷ், டிஃபென்ஸ் DEFENCE, ஆனா அமெரிக்கன்ல இட் இஸ் DEFENSE, கேன்சல்ட் வித் டபுள் இ. இன் அமெரிக்கன் இட் இஸ் சிங்கிள் எல், டபுள் எல்லா சிங்கிள் எல்லாம் நமக்கு கன்ஃபியூஷன் வரும். சிங்கிள் எல்ல போட்டு எழுதுனீங்கன்னா யூ ஆர் யூசிங் அமெரிக்கன் இங்கிலீஷ். ஓகே, அப்ரென்டிஸ் ISE, இன் அமெரிக்கன் இட் இஸ் IZE. That sound is given much importance. Single L for enroll, whereas in American it is double L for the word enroll, spelling transfer. Then OGUE, analog, monologue அப்படிமோ. ஆனா அங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, only OG. Okay, OG. Okay, OG, analog, ANALOG. Okay, so that is there. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கு. ஓயுக்கு பதிலாக ஓ மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஆர்இ சஃபிக்ஸ் இருக்கும் பொழுது அங்க இஆர், KMETRE, மீட்டர். ஆனா அவங்க METER. நம்ம வந்து ஃபைபருக்கு FIBRE, பிரிட்டிஷ். வி ஆர் ஆல் பிரிட்டிஷ் பீப்புள். ஆனால் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுவாங்க, FIBER. சென்டர், CENTRE, பிரிட்டிஷ். அமெரிக்கன் CEN TER. நம்ம கம்ப்யூட்டர்ல CENTRE அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா, unless or otherwise you change the spelling to British, it will always change your spelling into CENTER. Tyre, TYRE. அவங்க TIRE. இந்த மாதிரி ஸ்பெல்லிங் டிஃபரன்சஸ் இருக்கும். இது பிபிசில இருந்து தான் எடுத்திருக்கேன், அதனால இதுல இருந்து க்வெஸ்சன்ஸ் வருவதற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. வாட் இஸ் த அமெரிக்கன் ஸ்பெல்லிங் ஃபார் த பிரிட்டிஷ் வேர்ட் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் லுக் அட் த வெக்காபுலரி. வெக்காபுலரிலையும் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் ஆர் பீங் யூஸ். பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல ட்ரௌசர்ஸ் அப்படின்னா இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ் என்ன வரும், பேண்ட்ஸ். அப்போ நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், வி ஆர் கோயிங் டு பை ட்ரௌசர்ஸ். ஆனால் நம்ம எல்லாம் என்ன என்ன இங்கிலீஷ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், கான்சியஸா, வி ஆர் கோயிங் டு பை அ பேர் ஆஃப் பேண்ட்ஸ். அம் ஐ ரைட் டீச்சர்ஸ்? எஸ் சார். ட்ரௌசர்ஸ்னு யாரும் யூஸ் பண்றது இல்லை. ஆனா லுக் இன் டு த அமெரிக்கன் வாட் இஸ் ஏ கார்மெண்ட் ஸ்டோர் ஏதாவது இருந்துச்சுங்களேன் அமெரிக்கன் பிராண்ட்ஸ்ல, அவன் எப்பொழுதுமே சொல்லும் போது ட்ரௌசர்ஸ். பேண்ட்ஸ்ங்கிற வேர்டை வந்து அமெரிக்கன்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க, பிரிட்டிஷ் மென் டு நாட் யூஸ் இட். ஃபார் பிரிட்டிஷ் த வேர்ட் ஃபிளாட், அமெரிக்கன்ல அபார்ட்மெண்ட். ஓகே, ஒரு கார்ல வந்து அந்த இன்ஜினுக்கு மேல இருக்கிறதுக்கு பேரு போனெட். ஆனா நம்ம அமெரிக்கன்ல ஹூட். ரீசெண்டா என்னுடைய கார்ல வந்து அந்த போனட் மாற்ற வேண்டி இருந்தது. நான் என்ன பண்ணணும்னா அது என்ன வேர்டு அப்படின்னு கரெக்டா மறந்துட்டேன், அதனால தேடிக்கிட்டு இருந்தேன். அங்க மெக்கானிக் என்ன சொல்ல, சார் இது ஹூடு சார், நான் கூட அதுதான் அப்படின்னு நம்பிட்டேன். அப்புறம் அப்படியே திருப்பியும் நான் வந்து நெட்ல போட்டு கம்ப்யூட்டருடைய வேரியஸ் பார்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது போனட் அதுதான் பிரிட்டிஷ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தென் பூட்,
Okay, the back of the car is called boot. அமெரிக்கன்ல ட்ரங்க். லாரி இஸ் த பிரிட்டிஷ் வேர்ட். அதனுடைய அமெரிக்கன் வேர்டு இஸ் ட்ரக். ஓகே, த பிரிட்டிஷ் வேர்டு யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டி. அதனுடைய இங்கிலீஷ் வேர்டு, அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து அமெரிக்கன்ல அதனுடைய வொகாபுலரி வந்து காலேஜ், காலேஜ், ஹாலிடே. அப்ப வெக்கேஷன், ஐ எம் கோயிங் ஆன் வெக்கேஷன் சொன்னீங்கன்னா யூ ஆர் ஃபாலோயிங் அமெரிக்கன் வெக்கேபுலரி. ஹாலிடேனா வெக்கேஷன். ஜம்ப், ஸ்விட்ச, கிறிஸ்ப், சிப்ஸ். ஓகே, சிப்ஸ், ஃப்ரை, பிரெஞ்ச் ஃப்ரைஸ், ட்ரெயினர்ஸ், சீக்கர்ஸ். அப்புறம் ஃபிசி ட்ரிங்க், சோடா. போஸ்ட் பாக்ஸுக்கு அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து மெயில் பாக்ஸ். பிரிட்டிஷ்ல பிஸ்கெட்டு, அமெரிக்கன் இங்கிலீஷ்ல குக்கி. இங்க பிரிட்டிஷ்ல கெமிஸ்ட், அங்க அமெரிக்கன்ல ட்ரக் ஸ்டோர், ஷாப். பிரிட்டிஷ், அமெரிக்கன்ல ஸ்டோர். ஃபுட்பால், தட் இஸ் பிரிட்டிஷ். அமெரிக்கன்ல சாக்கர். Did you follow all these? I'm just give you, this is a sample that was available. இது இல்லாம நிறைய அவைலபிள் இருக்கும். You can browse for them. Okay, and then look into the grammar, the grammatical differences. Okay, for in grammatical distances, American English la collective nouns are considered to be singular. Collective nouns are considered to be singular. Ana in British English, okay, in British English, collective nouns are considered to be plural. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் பீப்புள் இன் ஃபார்மல் ஸ்பீச் ஆல்வேஸ் யூஸ் ஷால், ஐ ஷால் கம். ஆனா என்ன பண்ணுவாங்க அமெரிக்கன்ஸ், தே ஃபேவர் த இன்ஃபார்மல் ஃபார்ம் ஐ வில் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுவாங்க, தே கண்டினியூ டு யூஸ் காட்டன். ஆனா ஃபார் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் கெட் வந்து காட்டன் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனா பிரிட்டிஷ் பீப்புள் தே சிம்பிளி யூஸ் காட். இந்த மாதிரி நமக்கு ஒரு டிஃபரன்சஸ்லாம் இருக்கு. தட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் அண்ட் அமெரிக்கன் இங்கிலீஷ். டிட் யூ கெட் தட் டீச்சர்ஸ்?